வரும்போது ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறா, ஸ்கூல் காலத்தில் நீ பெருசாக படிக்க மாட்டே, எந்த விஷயத்தை கூப்பிட்டாலும் முன்னுக்கு வர மாட்ட, சில நேரம் பார்த்தீங்களா இருந்தால் சைலன்ஸாக இருப்ப, அப்படியெல்லாம் இருந்த நீ இப்போ எப்படி ரொம்ப பிரகாசமாக இருக்கிற, நிறைய விஷயத்த பேசுகிற, நிறைய பேர் உங்கள்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சில நேரம் நீ பார்த்தா நிறைய விஷயங்களை லைஃப்பில் நீ செய்கிறத பார்க்குற நேரம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு கேட்குறா. அதுக்கு அந்த மற்ற ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் தெரிந்துக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அதாவது லைஃப்பில் பார்த்தீங்களா இருந்தால் தோல்விகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், சில நேரம் பார்த்தீங்களா இருந்தால் துரோகங்கள் நடக்கலாம். அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் எங்களுக்கு நிறைய கற்றலை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி அப்படின்னு பார்த்தமா இருந்தால் அந்த ஃப்ரெண்டு சொன்ன கதைக்கு நம்ம வருவோம். அவள் சொல்கிறா, ஸ்கூல் காலம்லாம் பொய்யாத மனிதர்களையெல்லாம் பார்க்கல, எதுவுமே பெருசாக தெரியாது. ஆனால் இப்போ உள்ள காலத்தை பார்த்தியா இருந்தால் பொய்யான மனிதர்கள் நிறைய பேரை பார்க்குறேன். நிறைய துரோகங்கள், அவமானங்கள், சில நேரம் ஏமாத்துக்காரர்கள், இப்படி நிறைய பேரை பார்க்குற நேரம் நிறைய விஷயங்களை அதுக்கு பின்னுக்கு நான் கற்றுக்கிறேன். அதனால தான் நீ சொல்கிற மாதிரி நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃப்ரெண்டு மற்ற ஃப்ரெண்டுக்கு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கதைக்கிற நேரம் நமக்கு ஒரு விஷயம் விளங்கிக்குது. என்னென்னா, ஒரு மனிதனுடைய வாழ்விலே எங்கு எல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ, எங்கு எல்லாம் சவால்கள் வருகிறதோ, எங்கு எல்லாம் அவமானங்களும் அநியாயங்களும் நிகழ்தோ, அந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட மனிதருக்கு நிறைய கற்றல் இடம்பெறும். அந்த கற்றலை கொண்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, வாழ்க்கையில் முன்னுக்கு நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை அவங்களே ஏற்படுத்தி கொள்ளுவாங்க. அப்போ எங்களுக்குள்ள சில வகையான கஷ்டங்கள் வரும்போது நாங்கள் சந்தோஷப்பட வேணும். ஏன்னா கஷ்டங்கள் ஒரு மனிதனை முயற்சியை நோக்கி பயணிக்க வைக்கும். கஷ்டங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லும். என்ன நண்பர்களே, கஷ்டங்களும் அவமானங்களும் வரும்போது எங்களுடைய வாழ்க்கையில் அவை சிறப்பாக்கும் என்ற விடயத்தை நாங்கள் மனசுக்குள்ளே வாங்கிக்கிட்ட மாதிரி தான் லைஃப் சந்தோஷமாக அமையும். அது எங்களுக்கு நிறைய வெற்றிக்கு காரணமாக அமையும். சேனலை ஒரு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.